இன்கோ ரோட்டரி ஆமர் தேடிட்டு இருக்கவங்களுக்காகவே இந்த வீடியோ. அதுல பல பேர் பல மாடல் பார்த்திருப்பீங்க. இன்கோனாவே 650 வாட், 1250 வாட்ல ஒரு மாடல், 1500 வாட்ல 2-3 மாடல், இப்படி பல மாடல் பார்த்திருப்பீங்க. அதுல இப்ப நம்ம கொண்டு வந்திருக்கிற மாடல் 800 வாட்டுக்கு உண்டான ரோட்டரி ஆமர் தான் இப்ப நம்ம கொண்டு வந்திருக்கோம். இந்த ரோட்டரி ஆமர் யார் யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும்னா, ஹெவி ஒர்க் பார்க்கக்கூடிய எல்லா எலக்ட்ரிஷியனுக்கும் சூட் ஆகும். இது வந்து செகண்ட் ஹெவி மாடல். மினிமம் மாடல் 650 வாட் வரும். இது வந்து ஹெவி மாடல் 800 வாட். இதுல உங்களுக்கு 4 ஆப்ஷனோட வந்துடும். இதுல ட்ரில்லிங் உண்டான ஆப்ஷன், பிரேக்கிங் உண்டான ஆப்ஷன், இதுல நார்மல் ட்ரில்லுக்கு உண்டான ஆப்ஷன், இம்பாக்ட் ட்ரில்லுக்கு உண்டான ஆப்ஷன், பிளஸ் ரிவர்ஸ் ஆப்ஷன், 4 ஆப்ஷன் இதோட வந்துடும். இந்த மிஷினோட ஸ்பெசிபிகேஷன் பார்த்துருவோம் வாங்க. இந்த மிஷின் வந்து 220 இருந்து 240 வோல்ட்டுக்குள்ள ஒர்க் ஆகக்கூடிய ஒரு மிஷின். இதுல 50 இருந்து 60 ஹெர்ட்ஸுக்குள்ள இது ஒர்க் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம இதோட நோ லோட் ஸ்பீட் ஆர்பிஎம் என்னவா இருக்கும்னா 1500 ஆர்பிஎம் இருக்கும். இது இம்பாக்ட் ரேட் 4000 பிபிஎம் இருக்கும். இம்பாக்ட் எனர்ஜி 2.5 ஜூல் இருக்கும். இதோட மேக்ஸிமம் ட்ரில்லிங் கெப்பாசிட்டி கான்கிரீட் ஆந்தா 26 mm, ஸ்டீல் ஆந்தா 13 mm. இந்த மிஷின்ல எஸ்டிஎஸ் பிளஸ் செக் சிஸ்டம் இருக்கு. இதோட 3 ட்ரில் பிட்டும், 2 சேசனும், அதுல ஒரு பாயிண்ட் சேசனும், ஒரு பிளாட் சேசனும் வந்துடும். அது மட்டும் இல்லாம வித் ஒரு ஷெட் கார்பனும் வந்துடும். இந்த மிஷின் வந்து மார்க்கெட்ல வாரண்டியே இல்லாம 5000-6000 சேல் ஆயிட்டு இருக்கு. அப்படிலாம் நம்ம கொடுக்க போறது இல்லைங்க. நம்ம கஸ்டமருக்காக பிராண்ட் வாரண்டி 6 மந்த் மட்டும் இல்லாம 4399 ரூபாய்க்கு கொடுக்க போறோம். என்னங்க ஷாக்கிங்கா இருக்கா? எப்படி ஆர்டர் பண்றதுன்னு தான் யோசிக்கிறீங்க? ஒரு பிரச்சனை இல்லைங்க. கீழே தெரியுற இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கங்க. இந்த லிமிடெட் டைம் ஆஃபர் தான். இந்த ஆஃபர் மிஸ் பண்ணாம இருக்க உங்க ஃப்ரெண்டுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி பல ஆஃபருக்கு நம்ம டிகே டூல்ஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. அடுத்த ரோட்டரி மிஷின் பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட்ல ஹேமர்னு கமெண்ட் பண்ணுங்க. குறைஞ்சபட்சம் 50 கமெண்ட் வந்தா அடுத்த மிஷின்ஸ் எல்லாத்தையும் கம்பாரிசன் பண்ணி ஃபுல் வீடியோ பண்றோம்.